ரூபிக் கியூப் எப்படி சால்வ் பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி ரூபிக் கியூப் டாப் லேயர் எப்படி சால்வ் பண்ணலான்னு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் செகண்ட் லேயர் பற்றி பார்க்குறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐம் லலிதா. வெல்கம் டு மை சேனல். இந்த சேனலில் ஸ்டே ஆக்டிவ், ஸ்டே ஷார்ப், என்கேஜ் அண்ட் என்ஜாய் யுவர் டைம், அதுக்காக நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்து நீங்கள் டாப் லேயர் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் லேயர் பார்க்க போகிறோம். தட் இஸ் மிடில் லேயர் பார்க்க போகிறோம். மிடில் லேயர் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஒயிட் டாப்பில் இருக்கிற மாதிரி க்யூபை ஹோல்டு பண்ணணும். இப்போ நம்ம அந்த மிடில் லேயரில் 4 எட்ஜஸும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். முதல்ல பார்க்க வேண்டியது பாட்டம் லேயரில் எல்லோ இருக்குது இல்லையா, சென்டர் பீஸ். இங்கே இருக்கிற எட்ஜ் பீஸில் எல்லோ இருக்கணும். அந்த மாதிரி இல்லாத எட்ஜ் பீஸ் மிடில் லேயருக்கு வரணும். தட் இஸ் த எட்ஜ் பீஸ் விச் டசன்ட் ஹாவ் yellow இன் இட். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இல்லை. இப்போ இந்த எட்ஜ் பீஸில் எல்லோ இருக்குது. ஸோ திஸ் இஸ் ஓகே. ஸோ இது பாட்டம் லேயரில் தான் இருக்கணும். ஆனால் இங்கே இருக்குது இல்லையா, ப்ளூ அண்ட் ஆரஞ்ச். திஸ் டசன்ட் பிலாங் ஹியர். இட் பிலாங்ஸ் டு த மிடில் லேயர். ஓகே. ஸோ அது எங்கே போகணும்? இங்கே ப்ளூ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. ஸோ ப்ளூ ஆரஞ்சு வர மாதிரி அந்த பீஸ் இங்கே இருக்கணும். ஸோ நம்ம முதல்ல செய்ய வேண்டியது ஒரு டீ ஷேப் மாதிரி கொண்டு வச்சுக்கணும். அதாவது டீ ஷேப்னா என்ன? ப்ளூ சென்டர் பீஸ் இருந்தால் இங்கே இருக்கிற பீஸ் ப்ளூவை இப்படி கொண்டு வச்சுக்கணும். ஓகே. தட் இஸ் இங்கே எல்லோ இல்லை. ஸோ இந்த எட்ஜ் பீஸ் டசன்ட் பிலாங் ஹியர். ஸோ இங்கே ஆரஞ்சு இருக்குது, ப்ளூ அண்ட் ஆரஞ்சு. இது எங்கே போகணும்? ஆரஞ்சு சைடு நம்மளுக்கு இங்கே இருக்குது. ஸோ ப்ளூ ஆரஞ்சு வர மாதிரி இந்த எட்ஜ் பீஸ் இங்கே போகணும். ஸோ அதுதான் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி டீ ஷேப்பில் கொண்டு வச்சுக்கிறோம். ஓகே. பாட்டம் லேயர், ஃப்ரண்ட் லேயர், ரைட் லேயர், இதுதான் நம்ம மூவ் பண்ணுவோம். ஸோ டீ ஷேப் வச்சுக்கிறோம். இது அவே கொண்டு போகணும். இதை ஒரு பேசஞ்சர்னு இமேஜின் பண்ணிங்க. ஓகே. அவே ஃப்ரம் ஹியர். இது ஒரு லிஃப்ட் மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு இந்த சைடு ஒர்க் பண்ணுறோம். ஸோ இதை ஒரு லிஃப்ட் மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு அதை கீழே கொண்டு வந்துட்டு நம்ம அனுப்பிச்சோம் இல்லையா, அந்த பேசஞ்சரை பேக் டு பொசிஷன், தென் லிஃப்ட் கோஸ் அப். ஓகே. இப்போது நமக்கு வேண்டிய 2 எட்ஜ் பீஸ், இங்கே வர வேண்டிய எட்ஜ் பீஸ் கரெக்டாக இங்கே வந்தாச்சு. ஓகே. ஸோ இதை இங்கே கொண்டு போகணுன்னா நம்ம அப்படியே திருப்ப முடியாது. ஓகே. இது ஃபிக்ஸ் ஆகிடும். பட் நம்ம அதை அந்த 2 பீஸ், இந்த 2 பீஸையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி செய்யாமல், ஸோ நமக்கு வேண்டிய எட்ஜ் பீஸ், இங்கே வர வேண்டிய எட்ஜ் பீஸ் இங்கே இருக்குது. ஸோ இந்த சைடு நம்மளுக்கு இந்த சைடு தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பாட்டம் லேயரை அந்த சைடு கொண்டு போகணும். இந்த ஃப்ரண்ட் லேயர் இதை தான் நம்ம லிஃப்ட் மாதிரி போய் ட்ரீட் பண்ண போகிறோம். பேக் 2 லேயரையும் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் இதை லிஃப்ட் மாதிரி கீழே கொண்டு வருவோம். ஓகே. நமக்கு வேண்டிய பேர் இங்கே இருக்குது. ஸோ அதை நம்ம லிஃப்ட்டில் ஏற்றி லிஃப்ட்டை பேக் டு பொசிஷன் கொண்டு வந்துடுவோம். ஓகே. இந்த எட்ஜ் பீஸை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆரஞ்ச் அண்ட் ப்ளூ. நெக்ஸ்ட் ரெட் அண்ட் க்ரீன் டசன்ட் பிலாங் டு திஸ் லேயர் பிகாஸ் இங்கே எல்லோ இல்லை. ஸோ இந்த எட்ஜ் பீஸை ரெட் சென்டரோட மேட்ச் பண்ணணும். இங்கே இல்லை, இங்கே இருக்குது. ஓகே. ஸோ ரெட் டீ ஷேப்புக்கு வந்தாச்சு. இங்கே க்ரீன் இருக்குது. ஸோ இது எங்கே போகணும்? இந்த சைடு போக முடியாது பிகாஸ் ப்ளூ வேணும். இந்த சைடு போகணும் நம்மளுக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா க்ரீன் இருக்குது. ஸோ இந்த ரெட் அண்ட் க்ரீன் எட்ஜ் பீஸ் இங்கே போகணும். டீ ஷேப் வச்சுட்டு இந்த சைடு தான் போகணுன்றதுனால நம்ம இந்த பாட்டம் லேயரை அவே எடுத்துகிட்டு போகணும். ஓகே. ஃபஸ்ட்டு டீ ஷேப் and then bottom layer away from the side we are working. Okay. Now I told you, இப்போது இதை லிஃப்ட் மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு இப்படி கொண்டு வரணும். அப்புறம் நம்ம திருப்பினோம் இல்லையா அந்த பேசஞ்சர்ஸை பேக் டு பொசிஷன்
லிஃப்ட் கோஸ் அப். இப்போ நமக்கு வேண்டிய பேர் இங்கே இருக்குது கரெக்டாக. தட் இஸ் இங்கே வர வேண்டிய பீசஸ் இங்கே இருக்குது. இப்போது நம்ம இந்த சைடு ஒர்க் பண்ணுறோங்கிறனால பாட்டம் லேயரை இப்படி திருப்பணும். எந்த சைடு ஒர்க் பண்ணுறோமோ அந்த சைடு பாட்டம் லேயரை திருப்பிட்டு இப்போ இதுதான் லிஃப்ட் மாதிரி ஒர்க் பண்ண போகுது. ஃபஸ்ட்டு நம்ம இதை லிஃப்டாக ட்ரீட் பண்ணோம். இப்போது இந்த ஃப்ரண்ட் லேயரை லிஃப்டாக ட்ரீட் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டு நம்ம இங்கே திருப்பி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பாட்டம் லேயரை பேக் டு பொசிஷன் கொண்டு வரணும். இப்போ நம்மளுக்கு இந்த 3 பீசஸும் கரெக்டாக சேர்ந்தாச்சு. ஸோ பேக் டு பொசிஷன். ஓகே, ஸோ இந்த எட்ஜ் பீஸ் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே ஒரு எட்ஜ் பீஸ் ராங் பொசிஷனில் இருக்குது பிகாஸ் இதில் yellow இருக்குது. ஸோ இங்கே என்ன வரணும், க்ரீன் அண்ட் இங்கே என்ன வரணும், க்ரீன் அண்ட் ஆரஞ்சு வரணும். ஸோ அது எங்கே இருக்குது, க்ரீன் அண்ட் ஆரஞ்ச் பீஸ் எட்ஜ் இங்கே இருக்குது. ஸோ முதல்ல நம்ம அதை சென்டர் க்ரீனோட மேட்ச் பண்ணணும். இங்கே இல்லை, இங்கே இருக்குது. ஸோ சென்டர் பீஸ் க்ரீன் கலரோட இதை மேட்ச் பண்ணிட்டோம். தட் இஸ் T ஷேப் வந்தாச்சு. ஸோ இது எங்கே போகணும், இங்கே, பிகாஸ் ஆரஞ்சு இங்கே இருக்குது, க்ரீன் இங்கே இருக்குது. ஸோ இந்த ஆரஞ்ச் அண்ட் க்ரீன் க்ரீன் அண்ட் ஆரஞ்ச் இங்கே போகணும். ஸோ எப்படி நம்ம இதை சால்வ் பண்ணுவோம், அவே லிஃப்ட், இது லிஃப்டாக கன்சிடர் பண்ணி டவுன், இங்கே பேக், இங்கே அனுப்பிச்ச இந்த பாட்டம் லேயரை இப்படி திருப்பினோம் இல்லையா, அதை பேக் டு பொசிஷன், லிஃப்ட் கோஸ் அப். ஓகே, இப்போ நம்ம செக் பண்ணுவோம் இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது. ஓகே, இதை இப்போது இங்கே அனுப்பணும். ஸோ அதுக்கு என்ன ப்ரொசீஜர், ஸோ இந்த கரெக்டாக சேர்ந்த 2 பீஸையும் எந்த சைடு ஒர்க் பண்ணுறோமோ அந்த சைடு திருப்பணும். இப்போது இந்த லேயர் தான் நம்மளுக்கு லிஃப்ட் மாதிரி ஒர்க் பண்ணும். ஸோ அதை கீழே கொண்டு வந்துட்டு இங்கே திருப்பினோம் இல்லையா அவே, ஸோ அதை பேக் கொண்டு வந்து லிஃப்ட்டில் ஏற்றியாச்சு. இப்போ இந்த 3ம் கரெக்டாக சேர்ந்தாச்சு. ஸோ ஃப்ரண்ட் இப்படி இருக்கும்போது இந்த ஒயிட் all these cubes should go up. Okay, so நம்ம 3 edges கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். This is a 4th edge which has a twist because இந்த பீஸ் edge piece கரெக்டாக இருந்தாலும் ஃப்ளிப்டாக இருக்குது. இதுதான் இங்கே வர வேண்டிய edge piece but it is flipped. அது பண்ண நம்ம இந்த சேம் ப்ராசஸை 2 தடவை ரிப்பீட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்காக நம்ம என்ன செய்கிறோம், அவே லிஃப்ட் டவுன், பேக் லிஃப்ட் அப். இப்போ நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது 2யும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தட் கோஸ் திஸ் சைடு. இந்த சைடு ஒர்க் பண்ணுறதுனால இதை இந்த சைடு திருப்பிட்டு நமக்கு இந்த லேயர் தான் இப்போ லிஃப்ட். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இது லிஃப்டாக இருந்தது. இப்போ நம்ம இதை லிஃப்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி டவுன், இந்த 2 க்யூப்ஸையும் பேக் டு த லிஃப்ட். ஸோ இந்த 3 சேர்ந்துருக்கு இல்லையா, இப்போது அந்த லிஃப்ட்டு மேலே போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா டாப் லேயர் இஸ் ஓகே. இங்கே இருந்த கரெக்ட் பீஸை நம்ம கீழே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது எங்கே, இங்கே இருக்குது. இப்போ இந்த ரெட் இங்கே இருக்கிறதுனால ரெட் அண்ட் ப்ளூ, இந்த ரெட் நம்மளை ஃபேஸ் பண்ணுறதுனால நம்ம இதை ரெட் சென்டரோட மேட்ச் பண்ணணும். இங்கே இருக்குது ரெட் சென்டர். ஓகே, ஸோ T ஷேப் கொண்டு வச்சாச்சு. ப்ளூ கலர் இங்கே இருக்குது, இது இங்கே போகலை, இந்த சைடு போகணும். ஸோ இந்த சைடு தான் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ மூவ் இட் அவே, பாட்டம் லேயர் அவே, லிஃப்ட் கம்ஸ் டவுன், பாட்டம் லேயர் பேக் டு பொசிஷன், lift goes up. இந்த 4 ஸ்டெப். 5th ஸ்டெப் பேர் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த சைடு ஒர்க் பண்ணுறோங்கிறதுனால அதே சைடு பாட்டம் லேயர் வில் டர்ன். இப்போது இதுதான் லிஃப்ட் மாதிரி ஆப்ரேட் ஆகும். ஸோ ஃப்ரண்ட் லேயரை டவுன். ஸோ நமக்கு வேண்டியது இங்கே இருக்குது. ஸோ பாட்டம் லேயர் பேக் டு பொசிஷன் and lift goes up.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 2 லேயர், டாப் லேயர், மிடில் லேயர் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். லாஸ்ட் 3rd லேயர் எப்படி செய்யறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் க்யூப் வாங்கி டெய்லி என் கூட ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதில் எக்ஸ்பர்ட் ஆகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப். கீப் வாட்சிங் அண்ட் கீப் யுவர் செல்ஃப் பிஸி. பாய். 3rd லேயர் எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். Until then, bye bye. Enjoy cubing.